வீடியோ ஆரம்பிச்சாச்சு. ஹாய் நண்பர்களே. ஹாய் ஹாய். தளபதி மூவி திஸ் ஆர் தட் பாக்குறோம் இப்போ. சரியா சரியா. சச்சின் ஷாஜகான். ஷாஜகான் ஷாஜகான். ஏன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபர்ஸ்ட் பார்த்த தளபதியோட லவ் மூவி அதுதான் எனக்கு. திருமலை போக்கிரி. ஓகே. என்ன டீம் என்ன மேட்ச்லயே தெரியாம போக்கிரிடா. சாரி. போக்கிரி ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து அப்படியே ராவான கேங்ஸ்டர் மூவி அதுதான் தளபதியோடது. நீதானா ஆக்சிடென்ட்ல லாரி டமாலு டிரைவர் பனால்னு எழுதினாலு? ஆன்ஸ் பூம்ஸ். ஆன்ஸ் இல்ல, தப்பா இருக்கு வீடியோல.